ஹாய் வியூவர்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழைநீர் சேகரிப்பு வடிகட்டி எப்படி நம்ம வீட்டில் அமைச்சிக்கலாம், நம்ம இயற்கை எண்ணெய் தந்த மழையை நம்ம எப்படி குடிநீராகவும் நம்மளுடைய அன்றாட தேவைகளுக்கு எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் இப்போ பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம முதல்ல வந்துட்டு ஹியூமனாக இருந்தாலும் சரி, அனிமலாக இருந்தாலும் சரி, பிளான்ட்டாக இருந்தாலும் சரி, தண்ணி இல்லாமல் வாழ்வது என்பது ரொம்ப ரொம்ப சிரமமான ஒன்றுங்க. ஸோ அப்படி நம்ம இயற்கை எண்ணெய் தந்த மழையை நம்மளுடைய அன்றாட தேவைகளுக்கு பயன்படுத்த சில உத்திகளை வந்து நம்ம வீட்லேயும் நம்ம ஏற்பாடு பண்ணணுங்க. ஸோ அதை பற்றின தான் இந்த வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு விரிவாக சொல்ல இருக்கேன். முதல்ல என்ன பண்ணணும், மழைநீரை எப்படி சேகரிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டெரஸ்லேருந்து மழைநீர் சேகரிப்பு வடிகட்டியை நம்ம குழாய்கள் மூலமாக ஃபிக்ஸ் பண்ணுறோம். இப்போ ஒரு மழை பெய்யுதுன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் டெரஸ்லேருந்து நீங்கள் அமைச்சிருக்க அந்த குழாய்கள் வழிய மழைநீர் வடிகட்டிக்கு வந்து அதிலிருந்து பார்த்தீங்கன்னா சம்புக்கோ இல்லை வந்துட்டு உங்கள் வீட்டில் நீங்கள் கிணறு தோண்டியிருக்கீங்க அதில் கனெக்ஷன் கொடுத்துருந்தீங்கன்னா அதில் இருக்க மழைநீரில் உள்ள அசுத்தங்கள்லாம் வடிகட்டப்பட்டு அந்த தண்ணீரானது, தூய்மையான தண்ணீரானது என்ன பண்ணுறதுன்னா நம்மளுடைய சம்புக்கோ இல்லை நம்மளுடைய கிணறுக்கோ வருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை டெய்லி யூஸ் பண்ணிக்கலாம் அல்லது குடிநீராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைய காலகட்டங்களில் பெருநகரங்களில் ஏற்படக்கூடிய தண்ணீர் தட்டுப்பாட்டை வந்து நம்ம குறைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான உத்திகளை நம்ம பயன்படுத்தினா மட்டும்தான் நம்மளுடைய தண்ணீர் தட்டுப்பாடு நம்மளால் குறைக்க முடியுங்க. இப்போ இங்கே நம்ம யூஸ் பண்ணியிருக்கிற ரெயின் வாட்டர் ஃபில்டர் பார்த்தீங்கன்னா, ரெயின்வே அப்படின்ற மாடல் தான் நாங்கள் வந்து இங்கே வந்து சூஸ் பண்ணி இங்கே உங்களுக்கு நான் இந்த ஸ்லைடில் போட்டிருக்கேன். ஸோ இதை பற்றின கொஞ்சம் தகவலை வந்து உங்களுக்கு நான் தெரியப்படுத்தலான் இருக்கேங்க. இப்போ நீங்கள் இங்கே பார்த்துட்ருக்க ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்டிங் ஃபில்டர் எப்படி வடிவமைச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துப்பாக்கியை போன்ற தோற்றத்தில் வந்து வடிவமைச்சிருக்காங்கங்க. இது எப்படி மேடப் ஆஃப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், அதாவது டபுள் லேயர் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் துருப்பிடிக்காத, அரிப்பிடிக்காத, நம்ம லாங் டேர்மாக வர மாதிரி இதை வந்து நல்லாவே வடிவமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஆட்டோமேட்டிக்காக ஒர்க் ஆகிற மாதிரி நிறைய மெக்கானிசம் இதில் அமைச்சிருக்காங்க. இதை வந்து இன்ஸ்டால் பண்ணுறது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. அதுவும் வால் மவுண்டிங் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாகவே இருக்குது. 90% மேலே மழைநீரை பிடிச்சு நமக்கு வந்து ஃபில்டர் பண்ணி கொடுக்குதுங்க. அது மட்டும் இல்லை, இங்கே செல்ஃப் க்ளீனிங் மெக்கானிசம் எல்லாமே இதில் வந்து ரொம்ப சூப்பராகவே அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதனோட அமைப்பை தான் இப்போ நீங்கள் இங்கே பார்த்துட்ருக்கீங்க. இது போல் இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா, நம்மளுடைய ஸ்கொயர் ஃபீட்டுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு வந்து வேரி ஆகுங்க. அது மட்டும் இல்லை, அதோடைய வாட்டர் ஃபில்டரோடைய டயாமீட்டரும் நமக்கு வந்து சேஞ்ச் ஆகுங்க. அதை பற்றின இதை வந்து நம்ம நெக்ஸ்ட் ஸ்லைடில் இப்போ நீங்கள் இந்த பிக்சரில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா, இந்த ரெயின்வே மாடலுடைய டிஃப்ரெண்ட் கிளாஸிஃபிகேஷன்ஸை நீங்கள் இதில் பார்க்குறீங்க. இப்போ ரெயின்வே 75 அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, உங்களுடைய டெரஸ் வந்து 1000 ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னா நீங்கள் வந்து இன்லெட் வந்து 75 mm, அதே மாதிரி அவுட்லெட் 75 mm இருக்கிற மாதிரியான ஃபில்டரை வந்து நம்ம வந்து சூஸ் பண்ணிக்கணுங்க. இப்போ எங்கள் வீட்டுக்கு நாங்கள் போட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா ரெயின்வே 90 போட்டிருக்கோம். அதோட நம்மளோட டெரஸ் ஸ்கொயர் ஃபீட் வந்து 1500 ஸ்கொயர் ஃபீட். அதோட இன்லெட் பார்த்தீங்கன்னா 90 mm, அதே மாதிரி அவுட்லெட் பார்த்தீங்கன்னா 90 mm. ஸோ அதே மாதிரி நீங்கள் ரெயின்வே 110 வந்து அக்கார்டிங் டு ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் த டெரஸ், அதை பொறுத்து தாங்க நம்ம வந்து இதை வந்து நம்ம செலக்ட் பண்ண முடியும். அது மாதிரி ரெயின்வே 160 வந்து அதே போல் தான் நம்மளுடைய டெரஸோட ஸ்கொயர் ஃபீட் எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளுடைய இந்த வாட்டர் ஃபில்டரை நம்ம செலக்ட் பண்ண முடியுங்க. இதுதான் இந்த கிளாஸிஃபிகேஷனுடைய மாடல். இதை நீங்கள் வச்சு கூட நம்ம வந்து இப்போது ரெயின் வாட்டர் ஃபில்டருக்கு செலக்ட் பண்ணணும் அப்படின்னா இதை வச்சு நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கலாங்க. இப்போ நீங்கள் இங்கே பார்த்துட்ருக்கிறது பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் மழைநீர் சேகரிப்பு வடிகட்டி அமைக்கும் பொழுது நாங்கள் எடுத்த வீடியோ தாங்க இது. இதில் எப்படி ஃபிட் பண்ணுறாங்க, இது எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத அவங்கக்கிட்டேயும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க.
இப்போ இந்த பைப்பெல்லாம் நம்ம எதுக்கு போட்டிருக்கோம்னா மழை நீர் ஃபில்ட்ரு பண்ணுறதுக்காக போட்டிருக்கோம். இது பாடியிலேருந்து மழை பெய்ந்தால் தண்ணி இது வழியாக வரணும். ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ் தண்ணியை வந்து இந்த கேட் வால்வை ஓப்பன் பண்ணால் வெளியே ஏறிடும். மாடியிலேருந்து வர அழுக்குதெல்லாம் வந்து இது வழியாக வெளியே போயிடும். இதை லாக் பண்ணிட்டோம் அப்படின்னா இது வழியாக ஓவர் ஆகி இந்த ஃபில்ட்ருக்கு வந்துடும். இந்த ஃபில்ட்ரு இருந்து மழைநீர் சேகரிப்பு தொட்டிக்கு போகுது ஒரு பைப்பு. இது வழியாக மழைநீர் சேகரிப்பு தொட்டிக்கு போயிடும். மழைநீர் சேகரிப்பு தொட்டி வந்து ஓவர் ஆகி ஃபுல்லாகிடுச்சுன்னா இதை லாக் பண்ணிட்டோம்னா இது வழியாக நல்ல தண்ணி தொட்டிக்கு போயிடும். இதுதான் அதோட பைப் கனெக்ஷன்ஸ். இது வரைக்கும் மழைநீர் சேகரிப்பு வடிகட்டி எப்படி வாங்குறது, அது நம்மளுடைய வீட்டில் எப்படி ஃபிட் பண்ணுறது, அது எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இது எப்படி வந்து மழை வந்தால் ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத நான் வந்து பிறகு வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு அப்லோட் செய்கிறேன். வீடியோ சம்மந்தமாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய அடுத்த வீடியோவில் வேறொரு நல்ல கண்டென்ட்டோடு சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.